நீங்கள் வாங்கின ப்ராடக்ட்டு உங்களுக்கு பிடிக்கலனா வித்தின் 7 டேஸில் நீங்கள் ஃபுல் கேஷ் ரீஃபண்டே வாங்கிடலாம். என்னை வச்சு ஒன்றும் காமெடி பண்ணலையே. ஆமாம் கைஸ், நீங்கள் உங்கள் ஐஃபோனுக்கு பேட்டரி மாற்றுறது எல்லாமே வித்தின் 7 டேஸில் எதனாச்சும் இஷ்யூ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த பேட்டரி நீங்கள் ரிட்டர்ன் பண்ணிவிட்டு ஃபுல் கேஷை நீங்கள் ரீஃபண்ட் வாங்கிடலாம். அந்த மாதிரி ஜென்யூன் குவாலிட்டி பேட்டரி இப்போ நம்ம ஐஸ்கார்ட் சர்வீஸில் ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களோட ஐஃபோன் 12 சீரீஸ்லேருந்து 15 ப்ரோ மேக்ஸ் வரைக்கும் எல்லா மாடலும் ஜென்யூன் பேட்டரி அவைலபிள் இருக்குது. வித் 1 இயர் வாரண்டியோட குவாலிட்டி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நம்ம ஐஸ்கார்ட் சர்வீஸ்க்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வித் 1 இயர் வாரண்டியோட வித்தவுட் எனி டேட்டா லாஸ் ஐஃபோனுக்கு பேட்டரிலாம் வித்தின் 30 மினிட்ஸில் நாங்கள் மாற்றி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராச்சும் ஆப்பிள் ப்ராடக்ட்ஸுக்கு பேட்டரி மாற்றணும், சூப்பரான குவாலிட்டி மாற்றணும் அப்படின்னா நம்ம சென்னை அண்ட் சேலம் சர்வீஸ் டீமுக்கு காண்டாக்ட் பண்ணி சீக்கிரமாக வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பை கைஸ்.